கைஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் சாங்சுரி ஆஃப் ட்ரூத். இது ஒரு கோவில். இந்த கோவில் ஃபுல்லாக மரத்தால் கட்டியிருக்காங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. ஆனால் இந்த கோயில் ஃபுல்லாக மரத்தால் தான் கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தாய்லாண்டில் பட்டயா என்ற ஊரில் இந்த கோவில் இருக்குது. ஸோ இந்த கோவில் யார் கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்டர் லியாக் வீரியப்பன் அப்படிங்கிறவரால் இந்த கோயில் கட்டப்பட்டு வருது. இந்த கோவில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மரத்தால் தான் கட்டிகிட்ருக்காங்க. இதோட ஹைட்டு மட்டும் பார்த்திங்கன்னா 109 மீட்டர் ஹைட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் இந்த கோயில் ஃபுல்லாக கட்டி முடிக்கலன்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக தாய்லாந்து போனீங்கன்னா இந்த இடத்துக்கு போய் பாருங்கள்.